வெல்கம் டு மை சேனல். இன்றைய ரெசிபி புதினா ஜூஸ் எப்படி தயாரிப்பது என்பதை பார்ப்போம். வாங்க, அதுக்குண்டான பொருள் என்ன என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன். வாங்க. புதினா 2 கப் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். 2 பவுல் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். சுகர் ஒரு 6 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஐஸ் வாட்ரு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது எல்லாத்தையும் மிக்சியில் ஒன்றா போட போகிறேன் பாருங்கள். ஒன்றா போட்டு சுகர் எல்லாமே ஒன்றா போடணும். இதில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் லெமனை இதிலே புழிஞ்சு விட்ருங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது நல்லா மிக்ஸ் ஆகும். ஐஸ் வாட்டர் ஊற்ற போகிறேன் பாருங்கள். ஐஸ் வாட்டர் ஊற்ற போகிறேன். ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்கிற லெமனை அதிலே அப்படியே புழிஞ்சு விட்ருங்க. புழிஞ்சாச்சு. இப்போ மிக்சியில் நல்லா அப்படியே மையாக ஓட விடுங்க. கொஞ்சம் அப்படியே 2 லெமனையுமே நல்லா ஃபுல்லாக புழிஞ்சு விட்ருங்க. புழிஞ்சு விட்டு இப்போ மிக்சியில் அரைக்க போகிறேன். அரைச்சாச்சு. அதை அப்படியே ஒரு வளையல் நல்லா வடிகட்டுங்க. நல்லா வடிகட்டு பாருங்கள். எவ்வளோ அழகாக க்ரீன் கலரில் ஜூஸ் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஜூஸு. பாருங்கள், அருமையான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான புதினா ஜூஸ். வணக்கம். இன்றைக்கி புதுமையான புதினா அண்ட் லெமன் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு உடலுக்கு அருமையாக குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அருமையான பானம் இது. வீட்டில் எல்லோரும் நீங்கள் சாப்பிடலாம். உடலுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது, புத்துணர்ச்சியை தரக்கூடியது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.